குழந்தைங்களை வச்சுருக்கீங்களா? உங்கள் குட்டி குழந்தைக்கு வந்து கோல்டு ஏதாவது இருக்கா? ஸோ அந்த கோல்டை எப்படி ரெமெடி பண்ணலாம் அப்படின்றத ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சங்கடையில் ஊற்றிக்கோங்க. ஒரு சங்கடை ஊற்றிக்கோங்க. சூடம் இருக்குல்ல, சூடத்தை வந்து நுணுக்கிக்கோங்க. சின்ன சூடம், அதிலே சின்ன சூடத்தில் ஆஃப் வச்சுக்கோங்க. அது உங்கள் பேபியோட ஏஜ் பொறுத்து 6 மாதத்துக்கு மேலேனா சின்ன சூடம் 1 போடுங்க. 6 மாதத்துக்குள்ளே இருந்ததுன்னா அதிலே பாதி சூடம் கொஞ்சம் நுணுக்கிக்கிட்டு துள்ளியோண்டு எடுத்துக்கோங்க. அந்த சங்காடையை வந்து ஒரு நல்ல விளக்குல காட்டி சூடு பண்ணிக்கோங்க. அதாவது தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரேன். அதில் வந்து அந்த சூடத்தை லைட்டாக தூவிட்டிங்கன்னா அதில் வந்து ஸ்மெல் வரும். லைட்டாக அந்த வெது வெதுன்னு இருக்க சூட்டோட காரி போய் வைக்காதீங்க. லைட்டாக வெதுன்னு இருக்க சூட்டோட சேர்த்து உங்கள் பேபியோட ஃபஸ்ட்டு வந்து எங்கே தடவுங்க? நெஞ்சில் தடவுங்க. நெஞ்சு தடவிட்டு மூக்கில் தடவுங்க. மூக்கில் தடவுனதுக்கப்புறம் காதுக்கு பின்புறம் தடவிங்க. அப்புறம் உள்ளங்காலில் தடவுங்க. அப்புறம் முதுகில் தடவுங்க. வயிற்றில் தடவை வேணால் உஷ்ணமாயிடும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பேபி வந்து ரொம்ப ரிலாக்ஸாக தூங்குவாங்க. இந்த டிப்ஸ் இல்லாமல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேபி ரப் இருக்குல்ல, பேபி ரப் வந்து சூப்பராக உண்மையுமே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த பேபி ரப்பை வந்து தேங்காய் எண்ணெயில் சூடத்துக்கு பதிலாக போட்டு ஹீட் பண்ணி கூட நீங்கள் அதை வாக்கலாம். இல்லை வெறும் எண்ணெயாக கூட வந்து உங்கள் பேபியோட மூக்கில், நெஞ்சில், காதுக்கு பின்னாடிலாம் தடவி விடலாம். அது வந்து உண்மையுமே உங்கள் பேபி வந்து கோல்டுனால தூங்கவே மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பேபி வந்து ரெஃப்ரெஷ்ஷாக தூங்குவாங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அட் தி சேம் டைம் கண்டினியூஸாக செய்கிறப்ப கோல்டும் சரியாயிடும்.